காய்ஸ் இப்போ நம்ம யார் கூட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பங்கு வெங்கி கூட தான் இருக்கோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேனியில் சின்னமனூர். வேறு லெவல் ஸ்பாட்டுங்க. கைஸ் எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நியூ மொபைல் ஒன்று எடுத்தேங்க. அந்த அன்பாக்சிங் வீடியோ டிஃப்ரெண்ட் பிளேஸில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பங்கு வெங்கிட்ட சொல்ல, அப்போ நான் வாடா சசி ஒரு செம்ம ஸ்பாட் இருக்குது எங்கள் ஊரில், வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன் ஒரு ஸ்பாட். நிஜமாவே வேறு லெவல் ஸ்பாட்டுங்க. இங்கேலாம் அன்பாக்சிங் பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. நான் இந்த ஸ்பாட்டை என்ஜாய் பண்ணுறதா இல்லை அன்பாக்சிங் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் எனக்கு வந்து அன்பாக்சிங் பண்ணுற மைண்டே கிடையாது. பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், செம்மையாக இருக்குல்ல இந்த ஸ்பாட்டு. இத்தனையும் தண்ணி கம்மியாக போயிட்டு இருந்துச்சுங்களா. சரி எப்படியாச்சும் அன்பாக்சிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண வச்சிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இருந்தாலும் என்னோடய மைண்டு வந்து அன்பாக்சிங் பண்ணவே தெரில. அங்கே பாருங்க, அங்கே பாடுறா அது வேறு லெவலில் இருக்குது காமெடி அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மைண்டு ஃபுல்லாகவே அங்கே அந்த ஸ்பாட்டை என்ஜாய் பண்ணுறது தான் இருந்துச்சு. ஒரு வழியாக மொபைல் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு ஓப்பன் பண்ணும்போது. உள்ளே இந்த மொபைல் தான் இருக்குது, இந்த கலர் தான் இருக்குதுன்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த மொபைல் அன்பாக்சிங் பண்ணும்போது அது ஒரு ஃபீலிங்க சூப்பராக இருக்கும். அது நான் அந்த ஃபீல் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ப்ளூ கலர் மொபைல் தான் ஆர்டர் போட்டேன். இது வந்து OnePlus Nord CE. பேக் சைடு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு கூட காமிக்கிற எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இந்த மொபைலில் வந்து இன்னும் பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு வெங்கியோட ஆஃபீஸில் போய் நம்ம பார்ப்போம். வாங்க கைஸ் போகலாம். ஓகே கைஸ், வெங்கியோட ஆஃபீஸ் வந்துட்டோம். பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது. பேக் கேஸ் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் அந்த கார்டு என்னமோ நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு 4-5 கார்டு வச்சுருந்தாங்க, வாரண்ட்டி கார்டு மாதிரி ஏதோ. அது நமக்கு தேவையில்லை. அது அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 வாட்ஸ் சார்ஜர் இருந்துச்சு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.